இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 19/8/2026 ஆவணி 2 ஆகஸ்ட் புதன்கிழமை. இன்று சப்தமி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 2 மணி முதல் 3 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராவு காலம் மாலை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் தனம், ரிஷபம் நலம், மிதுனம் உற்சாகம், கடகம் புகழ், சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் அலைச்சல், விருச்சிகம் புகழ்ச்சி, தனுசு கவனம், மகரம் மறதி, கும்பம் இன்பம், மீனம் இரக்கம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.